இப்போ வில்லியா நடித்து ரொம்பவே பிரபலமாக இருக்கக்கூடிய நடிகை சாந்தி வில்லியம்ஸ் அவர்கள் சமீபத்தில் அடுத்த பேட்டியில் கமல் சாரை பார்த்தா எனக்கு எப்போவுமே பயமாக தான் இருக்கும் அப்படின்னும், கமல் சார் என்னைய எப்போவுமே ஏன் என்னடி அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடாரு அப்படின்னும், கமல் சார் கூட பாபநாசம் படத்தில் நடித்ததை பற்றி அவங்களுடைய அனுபவங்களையும் வெளிப்படையாக ஷேர் பண்ணியிருக்காங்க. சாந்தி வில்லியம்ஸ் அவங்களை எல்லாருக்குமே நல்லா தெரியும். வெள்ளித்திரையில் ஒரு சில திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. சின்னத்திரையில் தற்சமையும் சீரியல்களில் நடிச்சிட்டு வர்றாங்க. குறிப்பாக சொல்லணும்டா, மெட்டி ஒலி, அண்ணாமலை, பூவனுக்காக, பாண்டியன் ஸ்டோர்ஸ் போன்ற சீரியலில் நடிச்சிருந்தாங்க. இதில் மெட்டி ஒலி சீரியலில் ராஜமலா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சது மூலம் தான் ரொம்பவுமே பிரபலமானாங்க சாந்தி வில்லியம்ஸ் அவங்க. சாந்தி வில்லியம்ஸ் அவருடைய கணவர் வில்லியம்ஸ் அவர்கள் சினிமாவில் ஒளிப்பதிவாளராக இருந்திருக்காரு. அதாவது அவர் ஒளிப்பதிவு செய்த ஒரு திரைப்படத்தில் சாந்தி அவங்க நடிச்சிருக்காங்க. அப்போ சாந்தி அவங்க அந்த திரைப்படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது வில்லியம்ஸ் அவர்கள் சாந்தியை காதலிச்சிருக்காரு. அதை சாந்தி கிட்ட சொல்லியிருக்காரு, நான் உன்னை காதலிக்கிறேன், திருமணம் செஞ்சுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு சாந்தி மறுத்திருக்காங்க. அதுக்கு உடனே வில்லியம்ஸ் மிரட்டியிருக்காரு, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கலன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காரு. அதுக்கப்புறமேல சாந்தி வில்லியம்ஸை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்களா. உங்கள் 2 பேருக்கு திருமணம் நடந்துச்சா. அப்போ சாந்திக்கு வெறும் 19 வயது தான், வில்லியம்ஸுக்கு 49 வயதா. உங்களுக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 குழந்தைகள் இருந்துச்சா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வில்லியம்ஸ் நிறைய காருகள்லாம் வாங்குவாராம். அவருக்கு காருன்னா ரொம்ப பிடிக்குமா, நல்ல பல காருகள்லாம் வாங்கினாராம். அது மட்டும் இல்லாமல் படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு படம் எடுத்தார். அதில் நிறைய நஷ்டம் வந்துருச்சு அப்படின்னும், வில்லியம்ஸ் அவர்களால் சாந்தி நான் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசியிருக்காங்க. அது கூட நடிகர் கமலஹாசனை பற்றியும் பேசியிருக்காங்க. அந்த பேட்டியில் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நடிகர் கமலஹாசன்கிட்ட தான் சாந்தி வில்லியம்ஸ் அவருங்க டான்ஸ் கற்றுக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மலையாள திரைப்படத்தில் கமல்ஹாசன் கூட சேர்ந்து டான்ஸும் ஆடியிருக்காங்களாம். கமல்ஹாசன் சார் என்னை எங்கே பார்த்தாலும் என்னடி அப்படின்னு மிரட்டுற மாதிரி பேசுவாருன்னும், அதே மாதிரி பாபநாசன் திரைப்படத்தில் நான் நடிக்கும்போது கமல்ஹாசன் சார் அவரை பார்க்கும்போது வணக்கம் மாஸ்டர்ஜி அப்படின்னு சொன்னேன். அதுக்கு கமல்ஹாசன் சார் என்ன இன்னும் ஏன் பயப்படுற, உனக்கும் வயசாச்சு எனக்கும் வயசாச்சு அப்படின்னு கேட்டார். அதோட என்னை மாஸ்டர்ஜின்னு கூப்பிட்றத நீ விடவே மாட்டியா அப்படின்னு கேட்டார். நான் அதுக்கு நீங்கள் எனக்கு என்றைக்குமே குரு மாதிரி, அதனால தான் நான் உங்களை மாஸ்டர்ஜின்னு கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு உடனே கமல் சார் கௌதம் கிட்ட பார்த்தியா என்னை எப்படி கூப்பிட்றா பார்த்தியா அப்படின்னு ரொம்ப கெத்தா சொன்னார். அதுபோல் கமலுக்கும் சாந்தியோட கணவர் வில்லியம்ஸுக்கும் சில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. அதை பற்றியும் அந்த பேட்டியில் பேசியிருக்காங்க. அதாவது ராஜலீலா திரைப்படத்தில் கமல் சார் அவர்கள் நடிக்கும்போது வில்லியம்ஸுக்கும் கமல் சாருக்கும் பிரச்சனை வந்திருக்கு. அப்போ வில்லியம்ஸ் கமல் சாரை அடிக்கப்பட்டாராம். அதனால் கமல் சார் அவர்களுக்கு சுத்தமாக வில்லியம்ஸை பிடிக்கவே பிடிக்காதான். நான் வில்லியம்ஸை திருமணம் பண்ணிக்கிட்டனாலே கமல் சாருக்கு சுத்தரம் பிடிக்காது அப்படின்னு சாந்தி வில்லியம்ஸ் பேசியிருக்காங்க. அதோட சாந்தி வில்லியம்ஸ் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் சின்ன வயசுல தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட டான்ஸ் கற்றுக்க போனாங்களாம். அப்போ சாந்தி வில்லியம்ஸ் அவங்களுக்கு ஃபுல்லாகவே டான்ஸ் சொல்லி கொடுத்தது கமலஹாசன் சார் தானா. அதனாலே கமலஹாசன் சார் மேலே மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு மரியாதை எனக்கு எப்பவுமே இருக்குது அப்படின்னு பாபநாசம் திரைப்பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் கௌதமி கிட்ட சாந்தி வில்லியம்ஸ் அவங்க நேரடியாகவே சொன்னாங்களாம். இந்த வீடியோ எப்படி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் ரெடபிள் 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.